ஹலோ காய்ஸ், வெல்கம் டு சாமுடியோஸ். பழைய ஆம்பிஃபையருக்கு 4440 போட்டு 2.1 ரெடி பண்ணியிருக்காங்க. அது போர்டு போயிடுச்சு. நம்ம போர்டு மாற்றி 2.1 தான் செய்ய குவாலிட்டியான போர்டு. ஹீட்ஸுங்கெலாம் பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக திக்னஸாக இருக்குன்னு. பழைய போர்டுக்கும் இதுக்கும் எவ்வளோவா டிஃப்ரெண்ட் இருக்குது. பழைய போர்டு காட்டுப்பாங்க. பழைய போர்டுக்கு ஹீட்ஸிங் பாருங்கள் எவ்வளோ லேஸாக இருக்குது. நேரங்களாம் ஃபுல்லாக கழட்டி முடிச்சாச்சு. இதில் யூஸ் பண்ணியிருக்க டிரான்ஸ்ஃபார்மர்னு பார்த்தீங்கன்னா காப்பர் டிரான்ஸ்ஃபார்மரு, அதுவும் 12 யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே டிரான்ஸ்ஃபார்மரோட கண்டினியூ பண்ண போகிறோம். இல்லை அசம்பிள் பண்ணி முடிச்சாச்சு. ஓவரால் வியூ இப்படி தான் இருக்குது. இப்போல்லாம் பழைய டிரான்ஸ்ஃபார்மரும் சப்பு ஃப்ரீ வந்து இப்போ அவங்களோட பழசே யூஸ் பண்ணுறோம். அது நல்லா இருந்ததுனால அதே யூஸ் பண்ணிட்டோம். வாங்க ஆடியோ டெஸ்டிங் பார்க்கலாம். வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பெண் என்று எண்ணி பேசாமல் வந்த உன் வண்ணமேனி திலையேவா. ஐயா சொல்ல வேலை இல்ல